ஹாய் கைஸ். இப்போ சளி காய்ச்சலெல்லாம் அதிகமாக வந்துட்டுருக்கு. இந்த குளிர் காலத்தினால நம்ம இப்போது வீட்டிலேருந்தே என்னென்ன பொருள் வச்சு நம்ம ஒரு கஷாயம் ரெடி பண்ணலாம். வீட்டில் இருக்கிற பொருள் தான். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, வெத்தலை, முருங்கை இலை, அப்புறம் துளசி. இங்கே பார்த்திங்கன்னா வால்மிளகு உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. வால்மிளகு, கிராம்பு, திப்பிலி, அதிமதுரம், சுக்கு, மிளகு, இது சித்திரத்தம். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இப்போ இதெல்லாமே ஒட்டுக்கா போட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நீங்கள் இது ஒரு நாளைக்கு